இந்த வீடியோல அரிசோனால ரீசெண்டா நடந்த டஸ்ட் ஸ்டார்ம் பத்தி தான் பார்க்க போறோம். டஸ்ட் ஸ்டார்ம்னா தமிழ்ல புழுதி புயல் அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம ஊர்ல எல்லாம் இதை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். பொதுவாவே மிடில் ஈஸ்ட் மாதிரியான டெசர்ட் ஏரியால இது நிறையவே நடக்கும். அரிசோனாவும் டெசர்ட் ஏரியாங்கிறதுனாலயே இங்கேயும் அடிக்கடி இந்த மாதிரி நடக்கும். இந்த மாதிரி அடிக்கிற டஸ்ட் ஸ்டார்முக்கு பேரு ஹபூப். இது கிட்டத்தட்ட 40 ஃபீட் ஹைட்லயும் 50 மைல்ஸ் பெர் ஹவர்லயும் அடிக்கும். ஏரியல் வியூல நம்ம இருக்கிற கில்பர்ட் சிட்டியா இந்த ஸ்டார்ம் எப்படி கிராஸ் பண்ணி போகுதுன்னு நீங்களே பாருங்க. ஹாலிவுட் படத்துல வர ஒரு சீன் மாதிரியே இருக்குல்ல? ஆமாங்க, எனக்கும் அதே தான் தோணுச்சு. இந்த டஸ்ட் ஸ்டார்ம்ல நம்ம வீட்டோட பேக் யார்ட் அண்ட் ஃப்ரண்ட் யார்ட் வியூ இதுதான். இந்த ஸ்டார்ம் கிராஸ் பண்ண உடனேவும் பயங்கரமா மழை பெய்யும். இந்த மாதிரி புயல் அடிச்சா கண்டிப்பா டேமேஜஸ் இருக்கும். என்னென்ன டேமேஜஸ் அப்படிங்கறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க.